ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இதுதான் உங்கள் கவிஸ் தேவ் சேனல், கவிஸ் யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது எப்படி ஸ்பேஸ் கேங்ஸ்டர் கேமில் எப்படி நம்ம எடுக்கிட்டேன், எப்படி இந்த ஏரோப்ளேன் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க. நெல்லுங்க லோட் ஆகிருக்கு, வரப்போகுது. நெல்லுங்க வந்தாச்சு, வாங்க போகலாம். இதுதான் என்னோட பைக். இதை அவங்களே ஃப்ரீயாக கொடுத்தது. நம்ம இங்கே ஃப்ரீயாக காசு வாங்கி போட்டு வாங்க போகிறோம். நானே ஒரு கேனப்பாயா. இடிச்சிட்டானே. இந்த கேம்ல எந்த மிலிட்ரியா இருந்தாலும் எவனும் துப்பாக்கி வச்சு விட மாட்டாங்க. சீரியஸ் ஆனாதான் இந்த கேம்ல துப்பாக்கி அது இல்லைன்னா கற்றுக்கிட்டான். பாருங்க, நான் இப்போ மிலிட்ரி பிளேஸுக்கு போகிறேன்ல, இந்த இடத்துல காட்டுறேன். இந்த கேம்ல மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி சாரி காய்ஸ், இங்கே பக்கத்தில் தம்பி அப்படின்னா காலில் முன்னிட்டு நான் இந்த வீடியோ போட்டுக்கிட்டு நான் இதை பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இந்த ப்ளூ கலரில் இருந்தால் அது தாண்டவங்க இங்கே பாருங்க, பொம்பளையா இல்லை என்னன்னு பாருங்க. அப்படியே இது மேலே ஏறுங்க. போலீஸ் துரத்துறாங்க, ஆனால் அந்த போலீஸ் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவங்கள இதே மெத்தட் தான். இல்லைங்க, ஏர்ப்ளைனில் எடுப்போம் போவோம். மிலிட்ரி பிளேஸ் எங்கே இருக்கு? இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வாங்க போகலாம். லைஃப் வேற அந்த கிறுக்கட்சியால் குறைஞ்சாச்சு. பார்த்தீங்களா, பின்னாடியே எவ்வளோ நடந்து வராங்க. போலீஸ் கீழே நிற்கிறாங்க, சுற்றி வளைக்க தான் போகிறாங்க. இல்லைங்க போவோம். என்னன்னாலே இந்த கவிஸ் தேவ அவங்களால பிடிக்க முடியாது. ஏன்னா இப்போ ஏரோப்ளைன் எடுக்க போகிறேன் பாருங்க. போலீஸ் வரல, அப்படித்தான் பயந்துட்டாங்க. இல்லைங்க, இந்த வந்தாச்சு. அப்படியே ஒரு இது விடுங்க. வலிக்கு விழுந்துட்டான். டோமரு தூ போலீஸ் வராங்களே.
ஃபுல் ஆஃப் போலீஸ் தான். Oh my god. Building warm. நடக்குதுன்னு அந்த இது பிளேஸ் சொல்லலாம். பார்த்தீங்களா சீரியஸாக தப்பாக நான் இங்கே இருக்கேன். ஆனால் அவங்க எங்கேயாவது கரெக்டாக நமக்கு நேரம் அவங்க நிற்கிறாங்க. இவங்க என் தம்பி. பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு லாரி, பெரிய லாரி வந்துருக்கு. ஓடுங்க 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 கத்தி. அவ்வளோதான், எடுத்தாச்சு. என்ன தெரியுமா? ஏரோப்ளேன் எடுத்தாச்சு.